1-3-2022 செவ்வாய்க்கிழமை அன்று அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் விளையாட்டு மைதானத்தில் இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் கபாலீஸ்வரர் கோயில் இணைந்து நடத்திய மகாசிவராத்திரி விழாவில் வடிவுடை மாணிக்கம் சங்கநாத அறக்கட்டளையின் சங்கநாதம் மற்றும் கைலாய வாத்திய இசை முழக்கத்துடன் இனிதே துவங்கப்பட்டது. இவ்விழாவில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. வரலாற்றில் ஒரு மிக பிரம்மாண்டமான நிகழ்வாக இந்த விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. ஒரே தெய்வத்திடத்தில் எல்லா விதமான நலன்களையும் பெறணும்னா அதுக்கு நாம் செய்ய வேண்டிய வழிபாடு சிவ வழிபாடு. சிவ வழிபாட்டை நாம் எடுத்துக்கொண்டு சிவபெருமானை நாம் வழிபட ஆரம்பித்தால் எல்லாம் சிவமாக நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். எல்லாம் சிவம் என்றால் எல்லாவற்றிலும் இருக்கிற அன்பை நம்மால் உணர முடியும். पुरुषस्य विद्वदः त्राक्षस्य महादेवस्य धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्।
पृथव्योधानीति एकधा ब्रह्मण उपहरति एकधैव यजमान आयुस्तेजो दधाति மட்டிட்ட புன்னையும் காணன் மட மயிலை கட்டிட்டம் மட்டிட்ட புன்னை கட்டிட்டம் கொண்டான் கபாலி कामेश्वरो वीराय मे श्रवणाय महाराजाय नमः गौरीमिमागसलिलानि चक्षत्येकपदे त्रिपदेशा चतुष्पदे अष्टापदे नवपदे बुभुविषे सहस्राक्षर परमे व्योमन् மதிவிழாவீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரும் அமர்ந்தான் மதிவிழாவீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் பலிவிழா மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலயத்தினுடைய சார்பாக பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. அப்படின்னாங்க. சாரின்னா என்ன அர்த்தம்? மறுபடியும் முட்டுவேன், ரெடியா இருன்னு அர்த்தம்.